Hi friends, welcome to Deepa's Tea Time. இன்னைக்கு நான் நல்ல டேஸ்டியான காலிஃப்ளவர் கறி செஞ்சுருக்கிறேங்க. சப்பாத்தி, இடியாப்பம், நான், பரோட்டா எல்லாத்துக்குமே நல்ல மேட்சிங்காக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக வந்திருக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் கறி செய்கிறதுக்காக நான் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு காலிஃப்ளவர் வாங்கி வச்சுருக்கிறேன். அதை நம்ம இப்போ ஒவ்வொன்றாட்டி எடுத்துடலாம். சில பூக்கள்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது, அதை நம்ம கத்தியால் கட் பண்ணிடலாம். காலிஃப்ளவரில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. காலிஃப்ளவர் பொதுவாகவே எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். குட்டீஸுக்கு காலிஃப்ளவரில் என்ன செஞ்சு கொடுத்தாலுமே சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா, ஆப்பம் எல்லாத்துக்குமே மேட்சான ஒரு கறி தான் செய்ய போகிறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக தான் இருக்கும். தேங்காய் எதுவுமே சேர்க்காம வெங்காயம், தக்காளி எல்லாமே நம்ம வதக்கி செய்ய போகிறோம். ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நம்ம கத்தியெல்லாம் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் எப்போவுமே வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்துடலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இதை அவ்வளோத்தையுமே போட்டுட்டு உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு கொஞ்சம் கொதிக்கிற ஒரு 2-3 மினிட்ஸ் கொதித்தாலே போதும். எடுத்துகிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஏதாவது புழுக்கள் இருந்தாலுமே அது செத்து போயிடும். நம்ம ஃபில்ட்ரு பண்ணும்போது அது வெளியில் போயிடும். இப்போ நாம் இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த காலிஃப்ளவர் ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதக்கிடலாம். அதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், உப்பு இந்த மூணையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காலிஃப்ளவரை போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துடலாம். காலிஃப்ளவர் பொதுவாகவே சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இந்த மாதிரி வதக்கி பண்ணுறதுனால டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2-3 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டால் போதும். தேவைன்னா கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான்ஸ்டிக்னால் அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. நீங்கள் அலுமினிய சட்டியில் வதக்கிறதா இருந்ததுன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்து வதக்கினா போதும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அது ரொம்பவும் குக் ஆகி தீஞ்சு போயிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாத்துலேயுமே 2 பீஸ் போட்டுடலாம். நம்ம இது எல்லாத்தையுமே வதக்கி அரைக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். சிலருக்கு இதோட வாசனை அதிகமாக பிடிக்காது. அவங்க கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 3 ஆனியன்ஸ், பெரிய ஆனியன்ஸ் தான் இது, அதை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 மிளகாயும் சேர்த்துடலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா மிளகாய் சேர்க்கணும். நான் கொஞ்சம் லேட்டாக தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிச்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு தக்காளி. இது நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துடலாம். ஜீரகம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேர்த்து அரைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்கெல்லாம் நம்ம சேர்த்துருவோம். ஆல்ரெடி காரத்துக்காக 2 மிளகாய் வத்தல் சேர்த்தோம். இருந்தாலும் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தா போதும் மிளகாய் வத்தல் பொடி. மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தா போதும். ஆல்ரெடி நம்ம கிராம்பு பட்டை ஏலக்காய் எல்லாம் சேர்த்துருக்குறோம். இதோட வாசனை ரொம்பவுமே பிடிக்காது அப்படிங்கிறவங்க கரம் மசாலாவை சேர்த்துக்க வேணாம், ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இது கொஞ்சம் கொதித்து கலர் சேஞ்ச் ஆகட்டும். ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இது சப்பாத்தி இடியாப்பம் நான் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்கலை. அதனால டயட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஆல்ரெடி வதக்கி வச்ச காலிஃப்ளவரையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம இதில் தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். திக்காக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இது நல்லா குக்காகி வரும்போது இன்னும் கிரேவி திக்காகிடும். ஸோ அதுக்கு கணக்கு பண்ணி நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஆல்ரெடி காலிஃப்ளவர் வதக்கி பண்ணதுனால காலிஃப்ளவர் எதுவுமே உடஞ்சி போகாது. நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம காலிஃப்ளவர் கறி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வந்திருக்கு. நார்மல் டேஸ்ட்டோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பரோட்டா நான் இடியாப்பம் எல்லாத்துக்குமே நல்ல மேட்சிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.